Hi friends, இன்னைக்கு நம்ம Karizma ZMR பைக் பெயிண்டிங் பார்க்க போகிறோம். இந்த பைக் பார்த்தீங்கன்னா ஒரு 10 years old பைக் இது. வண்டி பாருங்கள், வெயிலில் நின்று கொஞ்சம் நல்லாவே ஃபேடாக இருக்குது. வண்டி வந்து க்ளாஸி பிளாக் கேட்டிருக்காரு கஸ்டமரு. தென் வந்து வண்டியில் உள்ள பார்ட்ஸ் எல்லாமே, அதாவது கம்பெனியில் என்னென்ன பார்ட்ஸ் என்னென்ன கலரில் வருமோ அது எல்லாமே டிட்டோவாக வந்து அதே கலரே வேணும்ட்டார். அவ்வளோதான், வண்டியில் ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே ஆர்டர் போட்டாச்சு. இன்னும் வண்டி பிரிக்க வேண்டியதுதான். இந்த டேங்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ட்டெலாம் இருக்குது. டேங்க் டென்ட் இருக்குது. தென் இங்கே டேங்க் கீழே ரஸ்ட்டாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் டிங்கர் ஷாப் போக வேண்டியது இருக்குது. அதை வண்டி பிரிச்சுட்டு டிங்கர் ஷாப் போக வேண்டியதான். வண்டி பிரிக்க ஆரம்பித்தாச்சு. பாடி பார்ட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம். இன்னும் வீல்ஸு மட்டும்தான் பிரிக்க வேண்டியது இருக்குது. ஓவராலாக எல்லாத்தையும் பிரித்து வச்சாச்சு. அப்புறம் வயரிங் கிட்ஸ் எல்லாமே கழட்டியாச்சு. இதுக்கப்புறமா சாண்டிங் பண்ணிவிட்டு ப்ரைமர் எடுத்து ரெடி பண்ண வேண்டியதான். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேம் கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே பிரித்ததுக்கப்புறம் பாருங்கள், இதில் வந்து நல்லா ரஸ்ட்டாக இருக்குது. இது எல்லாமே நல்லா ப்ராப்பராக ரெடி பண்ணணும். அந்த பக்கம் காட்டுற பாருங்கள். இந்த இடத்துலலாம் பாருங்கள், ரொம்பவே இதெல்லாம் வந்து பாடி பார்ட்ஸ் வந்து ஃபுல்லாக மறைச்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் வந்துன்றதுனால இந்த ஃப்ரேம் கீழே இந்த இடத்துலலாம் பாருங்கள் நல்லாவே ரஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாமே நம்ம வந்து ப்ராப்பராக ரெடி பண்ணுற பட்சத்தில் இன்னும் ஒரு 10 yearsக்கு வந்து நல்லாவே இருக்கும். ஃப்ரேமுக்கு ப்ரைமர் அடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த ப்ரைமர் பார்த்திங்கன்னா இதுதான் பேஸ்மெண்ட்டு. திரும்பி ஃப்யூச்சரில் வந்து துரு ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது எல்லாமே வந்து ப்ரைமர் பண்ணிவிட்டு நம்ம பெயிண்ட் பண்ணுறோன்ற பட்சத்தில் நல்லா லாங் லைஃப் இருக்கும். ஃப்ரேமுக்கு வந்து மேட் பிளாக் அடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த ப்ரைமர் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ப்ரைமர் ஃபுல்லாக சேண்ட் பண்ணுவோம். அந்த சேண்ட் பண்ணுற வீடியோ என்னால் எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைரெக்டாக அடுத்து கலர் அடிக்கிறத காட்டுறேன். அலாவிலுக்கும் மேட் பிளாக் தான். கம்பெனியில் பார்த்திங்கன்னா அதுவும் மேட் கலரில் தான் வரும். பாடி பார்ட்ஸ் எல்லாமே ப்ரைமர் அடித்து வச்சாச்சு. இதில் வந்து பாடி பார்ட்ஸில் பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து குழி இருக்கும். அந்த குழியை வந்து ஸ்பாட் பட்டி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாகவே சேண்ட் பண்ணணும். எங்கெல்லாம் அந்த சின்னதாக குழி இருக்கோ அப்போ தான் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணதுக்கப்புறமா நல்லா அந்த நம்ம ஒரு லைட் படும்போது எந்த விதமான விரிசல் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக தெரியும். நல்லா வந்து கண்ணாடி மாதிரி கரெக்டாக ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த பார்ட்ஸ் எல்லாமே உடஞ்சிருக்க பார்ட்ஸ் எல்லாமே வந்து ஒட்டிட்டு நம்ம வந்து அந்த இடத்துல ஸ்பாட் பட்டி வச்சுட்டோன்ற பட்சத்தில் ஒரு சமமாயிரும். பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம ஃபுல்லாக சேண்ட் பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ண ரெடி பண்ண வேண்டியதான். ஃபுல் டேங்க் பிளாக் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பித்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து கிளியர் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பித்தாச்சு. இப்போ தான் அதை ஃபஸ்ட் கோட் போயிட்டுருக்கு. இன்னும் போக போக தான் வந்து அந்த க்ளோஸ்னஸ் வந்து நல்லா கிடைக்கும். ஃபஸ்ட் கோட் செகண்ட் கோட் அந்த மாதிரி டைமில் தான். வண்டி ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுங்க. வண்டி ஃபுல்லாகவே மாட்டி எல்லாமே வந்து டெலிவரிக்கு ரெடி பண்ணியாச்சு. வண்டியில் கஸ்டமர் கேட்ட மாதிரியே என்னென்ன பாட் என்னென்ன கலரில் வருமோ அதே கலரில் எல்லாமே பெயிண்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்க் பிளேட் கொண்டு அந்த கோல்டு எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே வந்து கம்பெனி ஸ்டிக்கர்ஸ் எப்படி வருமோ அதே மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த க்ளாஸ்னஸ் பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஷோரூம் வண்டி புது வண்டி எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு எஃபெக்ட் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஹேண்ட்பேக் எல்லாமே வந்து என்னென்ன கலரோ அதே கலர்லேயே நம்ம கொடுத்துருக்கோம்.
பார்த்திங்கன்னா சக்கப்சர் பார்த்திங்கன்னா வந்து பின்னாடி அந்த ஸ்ப்ரிங்கு எல்லாமே ரெட்டு, அது எல்லாமே கலட்டிட்டு அந்த கம்பெனிலே ரெட்டு தான் வந்துச்சு. அதே ரெட்டே நம்ம அடிச்சிருக்கோம். பாருங்கள் எப்படி கம்பெனி ஃபினிஷாகவே இருக்கா. பின்னாடி டிஸ்க் பிளேட் முதல் பார்த்திங்கன்னா அந்த கோல்டில் வரும். அந்த கோல்டு அதுவும் வந்து எல்லாமே கோல்டு அதை ப்ளே பண்ணியிருக்கோம். ஓவராலாக வந்து வண்டி ஃபினிஷ், வண்டி டெலிவரி கேட்டிங்க. கிட்டத்தட்ட ஒரு புது வண்டி வாங்கினா என்ன ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் முடிஞ்சளவுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். எனக்கு இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வண்டி ஃபுல்லாகவே ஃபினிஷ். வண்டி எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள். அதே மாதிரி இதே போல் பண்ணணுன்ற பட்சத்தில் காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.